ஹலோ வீவர்ஸ், வெல்கம் டு கும்முஸ் கிச்சன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தவா சிக்கன். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். 250 கிராம் சிக்கன் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுங்கள். 2 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுங்க. ரெண்டு சில்லி ஆட் பண்ணுங்க. தேவையான அளவு கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி 20 மினிட்ஸ் நல்லா மேரினேட் பண்ணுங்க. இப்போ ஒரு தவா எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுங்க. ஒரு ஆனியன் நல்லா சாப் பண்ணி அது ஆட் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா வதக்குங்க. அப்புறம் மேரினேட் பண்ண சிக்கனை ஆட் பண்ணுங்க. நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணுங்க. 15 to 20 மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணுங்க. சிக்கன் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணுங்க. 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணுங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா 10 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணுங்க. இப்போ சர்வ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.